அண்ணி எனக்கு ஒரு தோசை. இந்த வருது வருது. நல்லா இல்ல. இது என்னம்மா தோசையா? ம். ஆமா, இட்லியை சுட்டு கிழிச்சு கேப்பையை நட்டிட்டியே, தோசை போட்டிருக்கீங்களாக்கும். ஒரே மாவுல இட்லியும் சுட்டு தோசையும் சுட்டு வித விதமா சமைச்சிருக்கணும்னு காட்டுறீங்களா? ஏய் வச்சுட்டு போமா, உடனே போயிரு தூக்கிட்டு இருக்குங்க. காலகாலமா இட்லிக்கும் தோசைக்கும் ஒரே மாவு தான். புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி இப்ப இன்னொரு தோசை சாப்பிடுறியாடா? இல்ல சின்னக்கா, போதும்.